திருப்பாவை 3வது பாசுரம். திருப்பார்க்கடலிலிருந்து மற்றொரு பார்க்கடலான நந்தகோகுலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ற திருநாமம் கொண்ட ஸ்ரீமன் நாராயணனை பாடி வருகிறாள் ஆண்டாள். அந்த வரிசையில் இன்று திருப்பாவை 3வது பாசுரம் அனுபவிக்க இருக்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகளை பூங்குவளை பூதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி வளர்ந்து உலகங்களை அளந்த திருவிக்கிரமனை பாடி நீராட ஆண்டாள் அழைப்பதாக கூறுவர். உலகளப்பது என்றால் உலகங்களில் எங்கும் நிறைந்து இருப்பது என்றும் அர்த்தம் சொல்லுவர். வாமனர் 2 திருவடிகளால் உலகளந்தார். பிரம்மச்சாரியாக தன்னை மறைத்து வந்து திருவிக்கிரமனாக மாறிய கதை நாம் அறிந்ததே. இங்கு ஸ்ரீ கிருஷ்ணனை அனுபவிக்கும் கோபிகர்கள் வாமனர் எதற்காக பாட வேண்டும்? ஆகையால் ஓங்கி உலகளந்த உத்தமன் ஸ்ரீ கிருஷ்ணன் என்றே நினைத்து ஆண்டாள் பாடியதாக கூறுவதே பொருந்தும் என்று அருளுகிறார் முக்கூர் அழகேசிங்கர். துஷ்டர்களை ஒழித்து பக்தர்களை ரட்சிக்க அவதரித்தவனான கண்ணனே உத்தமன் என்பதால் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று பாடினாள் என்பதே பொருத்தமானது. அர்ஜுனனுக்கு தன் விஸ்வரூபத்தை காட்டியதிலிருந்து எங்கும் நிறைந்த கண்ணனையே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று பாடுகிறாள். அதற்காகவே நோன்பு நோக்கிறாள். அந்த நோன்பினால் நாடு முழுவதும் தீமையின்றி மாதந்தோறும் மும்மாறி மழை பெய்யுமாம். அதனால் சென்னல் பயிர்கள் இடையே கயல் மீன்கள் துள்ள மலர்களில் தேனை உண்டு வண்டுகள் நிம்மதியாக உறங்குமாம். மேலும் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து இருக்குமாம். ஸ்ரீ கிருஷ்ணனின் கடாட்சத்தினால் யானைகள் போல் பெருத்து உயர்ந்திருக்கிற பசுக்கள் கறக்க ஆரம்பித்தவுடனேயே குடங்களை நிரப்புமாம். அப்படிப்பட்ட வள்ளல் பெரும் பசுக்கள் அவைகள். நீங்காத செல்வமான லக்ஷ்மியோடு கூடின தன்னையும் கொடுத்து எவ்வித குறையும் இல்லாமல் அனுபவிக்க செய்து மகிழ்விப்பான் என்று அருளுகிறார் ஆண்டாள். கோபாலனை பாடி அறவழியில் நடந்தால் நெல் வளமும் பால் வளமும் பெருகுமாம். ஆன்மீகமும் லௌகீகமும் இணையும் சமன்பாட்டை கூறுவதே ஆண்டாளின் 3வது பாசுரத்தின் சாரம். ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.